வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி விற்பனையில் வந்து மஹேந்திராவில் 595 DI பூமிபுத்திரா மாடல் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் நம்ம புதுசாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்க போகிற வண்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மஹேந்திராவில் 595 DI பூமிபுத்திரா மாடல் டிராக்டர் தாங்க. 2014 மாடல் டிராக்டர். வண்டியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், ரிவர்ஸ் பிடிஓ, டுவெல் கிளச் ஆப்ஷன் எல்லாமே இருக்குங்க. ஹவர்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2050 மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 டயருமே வந்து ஒரிஜினல் டயர் MRF டயர்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் டயர்னு பார்க்கும்போது புது டயர் வந்து போட்டிருக்காங்க. ரியர் டயர்னு பார்த்திங்கன்னா ஒரு 50% வந்துருக்குங்க. ஃபிட்டிங்ஸில் வந்து உங்களுக்கு டாப்பு, பம்பரு, ஹூக்கு பெட்டு இது எல்லாமே வந்து அடிஷனாக வந்து கொடுத்துறதா வந்து ஓனர் வந்து சொல்லியிருக்காருங்க. புக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனரில் தாங்க இருக்குது. ஓன் யூஸுக்கு மட்டும்தான் வந்து வண்டி வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இன்ஜின் அண்ட் கீர் கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே, க்ரௌனு எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவாக இருக்குதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியும் நல்லா ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக வந்து வண்டிக்கு என்ன ரேட்டு வந்து கேட்குறாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 3,80,000 ரூபாய் வந்து கேட்குறாருங்க. 3,80,000 ரூபாய் வந்து கேட்குறாருங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். நேரில் பார்த்து பேசல விலை வந்து அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காருங்க. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. அட்ரஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தாங்க இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து டிராக்டரோட கண்டிஷன் எல்லாமே பார்த்து செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாங்க. நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போன்று உங்களோட டிராக்டர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை நம்மளோட சேனலில் விற்கிறோம்னா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.